வெல்கம் டு பானராம்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10 நிமிஷத்தில் எப்படி கோழி குழம்பு ரெடி பண்ணுறதுன்னு. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் தோல் உரித்து சுத்தம் பண்ணிவிட்டு 2 வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், பூண்டு 15 பல் உரித்தது, தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சோம்புத்தூள் கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை. இப்போ நாட்டுக்கோழி 1/2 கிலோ எடுத்திருக்கோம். அது கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி அது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா சோம்புத்தூள், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை எல்லாமே போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறமா உரித்து வச்ச பூண்டு எல்லாத்தையும் அப்படியே போடுங்க. நல்லா வதக்கிட்டு அதை ஒரு வாசனை வரும். வந்ததுக்கப்புறமா தக்காளியும் கொஞ்சம் உப்பும் போட்டு எல்லாத்தையுமே நல்லா கிளறி விடுங்க. இப்போது தக்காளி வெந்துட்டுருக்க கேப்பில் நீங்கள் ஓடி போய் தேங்காய் திருவுறீங்க, மிக்ஸி எடுக்கிறீங்க, அரைக்கிறீங்க, மசாலாவில் தனியாக வறுக்கிறீங்க, அரைக்கிறீங்க. அதெல்லாம் இந்த ரெசிப்பியில் கிடையாது. இது 1 பாட் குக்கிங் வேறு. அதனால் இந்த ரெசிபிக்கு ஆளினால் அழகராஜா இந்த ஒரே ஒரு குக்கர் தான். அதனால் உங்களுக்கு பாத்திரம் கழுவுற வேலையும் மிச்சம். எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா? இப்போ தெரியுதா எப்படி இந்த ரெசிபி 10 நிமிஷத்தில் தயார் பண்ணலான்னு? இப்போது தக்காளி நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்த கோழி எடுத்து அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கணும். வதக்கும்போது அதோட நிறம் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், அந்த மஞ்சள் கலராக இருந்த கோழியெல்லாம் கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாற ஆரம்பிக்கும். அந்த வேக ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே போட்டு நல்லா ஒன்றா கிளறி விடுங்க. இப்போ போட்டிருக்க மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அந்த கோழி நல்லா நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட் போட்டு சிம்மில் வச்சுருங்க. 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட கோழி குழம்பு தயாராகிடுச்சு. வாங்க திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அட்டடா, நம்ம கோழி குழம்பு அற்புதமாக வந்திருக்குங்க. நல்லா வாசனையாக இருக்குது. இந்த குழம்பு சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் செட் ஆகுங்க. அதனால் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக கோழி குழம்பு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். செஞ்சுட்டு எங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். தேங்க்ஸ் மக்களே. பாய்.